கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட 5 காரியங்களுக்கு விலகி இரு என்ற தலைப்பிலே சில காரியங்களை நாம் தியானிப்போம். 5 காரியங்களுக்கு நாம் விலகி இருக்கும் பொழுது தேவன் நம்மை எவ்வண்ணமாய் ஆசீர்வதிப்பார் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். அதிலே முதலாவதாக சங்கீதம் 118 சங்கீதம் 8 சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். ஆம் பிரியமானவர்களே, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் அநேக காரியத்திலே மனுஷர்களை நம்பி நாம் ஏமாற்றமடைந்து போகிறோம். ஆதலால் இந்த சங்கீதம் 118 படி மனுஷனை நம்புவதற்கு விலகியிரு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மனுஷனுடைய காரியத்திலிருந்து அவர்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரியங்களிலே நாம் விலகி இருக்க வேண்டும். இரண்டாவதாக 1 தீமோத்தேயு 6:10 சொல்லுகிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகம் முழுவதும் பல காரியத்திலே இந்த பணம் அது வேறாய் காணப்படுகிறது. அதனுடைய ஆசை பயங்கரமான தீமையாய் காணப்படுகிறது. ஆதலால் இன்றைக்கும் கூட இந்த பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொல்லி இன்று நாம் இந்த தீமோத்தேயு 6:10 நாம் வாசித்தபடி இந்த பண ஆசைக்கு விலகி இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. மூன்றாவதாக 1 யோவான் 2:15 நீங்கள் வாசிப்பீர்கள். ஆனால் ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. உலக சிநேகத்திற்கு விலகி இருக்க வேண்டும். ஆம், இந்த நாளிலே கூட உலகத்தின் மீது நாம் அன்பாய் காணப்படும் பொழுது பிதாவின் மீது அன்பாய் நாம் காணப்பட முடியாது. இந்த யோவான் 2:15 எழுதியிருக்கிறபடி ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஆதலால் இன்றைக்கு நம்ம ஒரு தீர்மானம் செய்வோம், உலக சிநேகத்திற்கு விலகி இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. நான்காவதாக 1 கொரிந்தியர் 15:33 சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். தேவையில்லாத காரியங்களுக்கு வீண் பேச்சுக்கு விலகியிரு. இந்த 4ஆவதாக நாம் பார்க்கிறோம், வீண் பேச்சு. தேவையில்லாத பேச்சிற்கு நாம் விலகி இருக்கும் பொழுது மோசம் போகாமல் இருப்போம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கிற காரியமாய் காணப்படுகிறது. ஆதலால் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வீண் பேச்சிற்கு விலகி இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. 5ஆவதாக ரோமர் 12:3 சொல்லுகிறது, எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். 5ஆவதாக மிஞ்சின எண்ணங்களுக்கு விலகி இரு. தேவையில்லாத காரியங்களை குறித்து எண்ணம் கொண்டு நம்மையே காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தேவையில்லாத மிஞ்சின காரியங்கள், மிஞ்சின எண்ணங்களுக்கு விலகியேறு. இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே. இன்றைக்கும் கூட 5 காரியங்களுக்கு விலகியேறு என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்றைக்கும் கூட மனுஷனை நம்புவதற்கு விலகியேறு, பண ஆசைக்கு விலகியிரு, உலக சிநேகத்திற்கு விலகியிரு, வீண் பேச்சிற்கு விலகியிரு, மிஞ்சின எண்ணங்களுக்கு விலகியிரு. இந்த 5 காரியத்திலே நாம் சரியாய் காணப்படும் பொழுது நாம் மோசம் போகாமல் காணப்படுவோம். இந்த நாளிலே மனுஷர்களுடைய காரியங்களை நாம் நம்பி அந்த காரியத்திலே நாம் ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த பண ஆசையினாலே தீங்கை நாம் சம்பாதித்திருக்கலாம். அந்த தீங்கை விளைவை நாம் பார்த்து கொண்டிருக்கலாம்.
இன்றைக்கும் கூட இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் விலகி ஓடும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். உலக சிநேகத்திற்கு, உலக காரியங்களுக்கு நாம் விலகி காணப்பட்டு வீண் பேச்சுகளுக்கு நாம் இடம் கொடுக்காமல் அவைகளுக்கு விலகி இருந்து, மிஞ்சின எண்ணங்களுக்கு விலகி இருந்து, இந்த 5 காரியத்திலும் நாம் சரியாய் காணப்படும் பொழுது நம் வாழ்விலே மனிதர்கள் மூலமாக, உலகத்தின் மூலமாக நாம் மோசம் போகாமல் காணப்படுவோம். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த 5 காரியங்களுக்கும் நாம் விலகி இருந்து தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள தேவன் நம்மை தகுதிப்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.